சுக்குமல்லி காஃபி. சுக்குமல்லி நம்ம சாதாரணமா தெரியும், எங்க வீட்டுல எல்லாம் சின்ன பிள்ளைல எனக்கு மறக்கவே முடியாது. புதன்கிழமை சனிக்கிழமை ராத்திரி கண்டிப்பா சுக்கு வெண்ணி குடிக்கிறாங்க. சுக்கு வெண்ணியும் இந்த சுக்கு வெண்ணிங்கிறது வீட்டுல மிளகு சேர்த்துப்பாங்க, கொத்தமல்லி சேர்த்துப்பாங்க. லேசாயிரும்னா எங்க அம்மா கொஞ்சம் அறத்தையை தூக்கி போடும். சில நேரத்துல வாய்வு பிடிச்சிரும் எங்க பாட்டிக்கு. உடனே வாய் விடங்கத்தை கொஞ்சம் போட்டு கொஞ்சம் இன்னொரு வேர் போடுவாங்க. எல்லாம் போட்டு கஷாயம் போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம நோய் வராமல் காத்துக்கொள்ளணும்னா இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களும் சின்ன சின்ன அக்கறைகளும் தொடர்ச்சியா நம்ம